அகன் அழுகு வேண்டாம், எடுங்க எடுங்க எடுங்க, உங்களால் முடியும். எந்திரிங்க, எந்திரிம்மா எந்திரிம்மா எந்திரிப்பா. இதுக்கெல்லாம் அழுது என்ன பண்ணுறது? சரிம்மா, அவ்வளவுதான். ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்க, ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்க, இன்னும் ஒன்ஸ் ட்ரை பண்ணு. அகன் அகனே இங்கே வைக்கிறேன். ஒன்றும் இல்லைப்பா, எடுங்க. ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒரு மாற்றம். எடுங்க எடுங்கம்மா எடுங்கம்மா எடுங்கம்மா. சூப்பர் பையா, ஆச்ச சூப்பர். இங்கே வர அம்மா பார்த்து போஸ். அகன் அம்மா பார்த்து ஒரு போஸ். இங்கே பாருங்க, அச்சு கீழே போட்டிங்களா? மெதுவாக உட்காருங்க, மெதுவாக உட்காருங்க, மெதுவாக. சூப்பர். வாயில் வைக்கத்தான் இவ்வளோ வேகமாக எடுத்தீங்களா?